முருக பக்தர்களே, வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி வரப்போற விசேஷமான 3ஆம் பிறை சந்திர தரிசனத்தில் வரும் அந்த 27 நிமிடத்தை மட்டும் தப்பித்தவறி கூட மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க நினைத்த காரியம் உடனே கை கூட இப்போதே கமெண்ட்ல அரோகரா அப்படின்னு டைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு மாலை 6:21 முதல் இருக்கக்கூடிய அந்த 27 நிமிடத்துல உங்க வீட்டு வாசல் நின்றபடி 3ஆம் பிறை சந்திரனை பார்த்து மனமுருகி கும்பிட்டு நிலைவாசல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றிவங்க. அதன் பிறகு முருகப்பெருமானின் மகா சக்தி வாய்ந்த ஓம் தத் புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்க மனசுல இருக்கிற வேண்டுதலை மிக ஆழமா நினைச்சுக்கோங்க. இந்த எளிய வழிபாட்டை நீங்க முழு நம்பிக்கையோடு செய்யும் போது உங்களை ஆட்டி படைக்கிற செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டி